Hello guys, welcome to the channel Tamildentico. வென்டிலேட்டர்னா என்ன? வென்டிலேட்டருடைய பார்ட்ஸ், வென்டிலேட்டர் யாருக்கெல்லாம் யூஸ் பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு சில பேசிக்கான விஷயங்களை நாம ஆல்ரெடி வென்டிலேட்டர்ஸோடைய பார்ட் 1 வீடியோலயே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதோடைய கண்டினியூஷனான பார்ட் 2 வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வென்டிலேட்டர்ஸோடைய மோட்ஸ் அண்ட் செட்டிங்ஸை பற்றி ஒரு சில பேசிக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் இன்னும் அந்த பார்ட் 1 வீடியோவை பார்க்கலன்னா அதோடைய லிங்க் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது அண்ட் மேலே இருக்க ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். உங்களுடைய வேல்யூபிளான 10 to 15 மினிட்ஸை யூஸ் பண்ணி ஒரு புது விஷயத்தை லேர்ன் பண்ணுறதுக்கு யோசிக்காதீங்க. இப்போ நாம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். English பேசினாலும் தமிழண்டா. இந்த வென்டிலேட்டர்ஸோடைய மோட்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில டெர்மினாலஜிஸை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அது என்னென்னா, நம்பர் 1 ரெஸ்பிரேட்டரி ரேட். ரெஸ்பிரேட்டரி ரேட்டுன்றது ஒரு நிமிஷத்தில் ஒருத்தர் எவ்வளவு முறை காற்றை உள்ளே இழுத்து வெளியே விட்டுறாரு அப்படின்றத கால்குலேட் பண்ணி சொல்கிறது தான் இந்த ரெஸ்பிரேட்டரி ரேட். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு ரெஸ்பிரேட்டரி ரேட் 12 breaths per minute அப்படின்னா அவங்க ஒரு நிமிஷத்தில் 12 முறை மூச்சை உள்ளே இழுத்து 12 முறை மூச்சை வெளியே விட்டுறாங்க அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா டைடல் வால்யூம். டைடல் வால்யூம்ன்றது ஒரு ரெஸ்பிரேட்டரி சைக்கிளில், அதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் ப்ளஸ் எக்ஸ்பிரேஷனில் எவ்வளவு ஏரை லங்ஸுக்குள்ளே இழுத்து வெளியே விட்டுறாங்க அப்படின்றத கால்குலேட் பண்ணி சொல்கிறது தான் இந்த டைடல் வால்யூம். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஹெல்த்தி பர்சனுக்கு 500 ml அண்ட் ஃபீமேலுக்கு 400 ml இந்த டைடல் வால்யூம் இருக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா FiO2 ஃப்ராக்ஷன் ஆஃப் இன்ஸ்பயர்டு ஆக்சிஜன். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம ஒரு முறை காற்றை உள்ளே இழுக்கும் போது எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் ஆக்சிஜன் உள்ளே வருது அப்படின்னு கால்குலேட் பண்ணுறது இந்த FiO2. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சுவாசிக்கும் போது அந்த காற்றுல அவங்களுடைய FiO2 லெவல், அதாவது ஆக்சிஜன் லெவல் பார்த்தீங்கன்னா 21% இருக்கும். நாலாவதாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா ஸ்பான்டேனியஸ் அண்ட் மேண்டேட்ரி. ஒரு பர்சன் நார்மலாக செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஸ்பான்டேனியஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுவே ஒரு வென்டிலேட்டரு அந்த பர்சனில் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் மேண்டேட்ரி அப்படின்னு சொல்லலாம். சிம்பிளாக சொல்லணும்னா நேச்சுரலாக செய்யக்கூடியது ஸ்பான்டேனியஸ்னு சொல்லலாம், வென்டிலேட்டர் மூலமாக செய்யக்கூடியதை மேண்டேட்ரின்னு சொல்லலாம். அடுத்ததாக 5th ஒன் பார்த்தீங்கன்னா பீப், பாசிட்டிவ் எண்ட் எக்ஸ்பிரேட்டரி ப்ரெஷர். பீப் அப்படின்னா ஒருத்தர் மூச்சை இழுத்து வெளியே விட்டதுக்கு அப்புறமா அவங்களுடைய லங்ஸுக்குள்ள எவ்வளவு ப்ரெஷர் இருக்கோ அதை கால்குலேட் பண்ணுறது, அதாவது ரெசிடியூவல் ப்ரெஷர், அதாவது மொத்தமாக வெளியே விட்டதுக்கு அப்புறம் மீதி எவ்வளோ அந்த லங்ஸுக்குள்ளே இருக்குது, ஆல்வியோலைக்குள்ளே இருக்குது அப்படின்றத கால்குலேட் பண்ணுறது தான் இந்த பீப். இது நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு 3 to 5 centimeter ஆஃப் H2O அளவு இருக்கும். எதுக்காக இந்த பீப் நாம பார்க்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். எதுக்காக பார்க்கணும்னா, ஒருத்தர் மூச்சை இழுத்து விடும்போது மொத்த காத்துமே வெளியே போயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய ஆல்வியோலை ஒட்டிக்கும், சுருங்கிக்கும். ஒரு ப்ரெஷரே இல்லாத பட்சத்தில் அந்த ஆல்வியோலை ஒட்டிக்கும். அப்படி ஒட்டிக்குச்சுன்னா அடுத்த முறை உள்ளே வரும்போது அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதாவது எக்ஸ்ட்ராவாக ஒரு ப்ரெஷர் தேவைப்படும் அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு. இதை நீங்கள் டே டு டே லைஃப்பில் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, ஒரு பலூனை ஊதுறீங்க, அந்த பலூனில் லைட்டாக கொஞ்சம் காற்று இருந்ததுன்னா அதுக்கப்புறம் ஊதுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுவே சுத்தமாக காற்று இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் பெருசாகிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த கான்செப்ட் தான் நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். ஸோ நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி சிஸ்டமில் இந்த பீப், பாசிட்டிவ் எண்ட் எக்ஸ்பிரேட்டரி ப்ரெஷர் இருக்கிறதுனால ஒருத்தருடைய ஆக்சிஜனேஷன் இன்க்ரீஸ் ஆகும். பிகாஸ் கம்மியான ப்ரெஷரில் நிறைய ஆக்சிஜன் உள்ளே வரும். அது மட்டும் இல்லாமல் அல்வியோலை கொலாப்ஸ் ஆகாமல் அவாய்ட் பண்ணும். இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சில டெர்மினாலஜிஸ். இப்போ நம்ம அடுத்த டாப்பிக்கான ஃபண்டமெண்டல் பிரின்சிபல்ஸ் ஆஃப் வென்டிலேட்டரை பற்றி பார்ப்போம். ஃபண்டமெண்டல் பிரின்சிபல்ஸ், அதாவது எந்த ஒரு வென்டிலேட்டர் எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த 2 பிரின்சிபலில் தாங்க ஒர்க் ஆகுது. அது என்னென்னா, ஒன்று வால்யூம் கண்ட்ரோல், இன்னொன்று ப்ரெஷர் கண்ட்ரோல். இந்த பேர்லேயே உங்களுக்கு இதோடைய ஆன்சர் புரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு வென்டிலேட்டரில் அந்த பேஷண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஏரோடைய வால்யூமை கான்ஸ்டண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறத வால்யூம் கண்ட்ரோல் அப்படின்வாங்க. இதுவே ஒரு வென்டிலேட்டரில் ப்ரெஷரை கான்ஸ்டண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மற்ற எல்லாத்தையும் வேறு மாதிரி யூஸ் பண்ணுறது தான் ப்ரெஷர் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க. காமனாக பார்த்தீங்கன்னா வென்டிலேட்டரை பொறுத்த வரைக்கும் வால்யூம் கண்ட்ரோலில் டைடல் வால்யூமை 8 ml/kg செட் பண்ணிட்டு யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 500 ml டைடல் வால்யூமை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வென்டிலேட்டரை யூஸ் பண்ணுவாங்க வால்யூம் கண்ட்ரோலில். அண்ட் ப்ரெஷர் கண்ட்ரோலில் 35 mm ஆஃப் மெர்க்குரியோ இல்லை அதுக்கு கம்மியாவோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவாங்க. தஸ் இந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு வென்டிலேட்டரில் எந்த ஒரு மோடு செட் பண்ணாலும் ஒன்று ப்ரெஷர் கண்ட்ரோலாக செட் பண்ணுவாங்க, இல்லை வால்யூமை கண்ட்ரோலாக வச்சு செட் பண்ணுவாங்க. அதனால தான் இதை ஃபண்டமெண்டல் பிரின்சிபல்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக எந்த ஒரு வென்டிலேட்டர்லையும் எந்த ஒரு மோடுன்னு சொல்கிறீங்களே, அந்த மோடுனா என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
வென்டிலேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பல வகையான மோட்ஸ் இருக்குங்க. ஆனால் பேசிக்காக ஒருத்தருக்கு இந்த 5 மோடை பற்றி அவசியம் தெரிஞ்சிருக்கணும். அந்த 5 மோடை பற்றி தான் நான் இங்கே பேச போகிறேன். அந்த 5 மோடையும் பார்த்தீங்கன்னா நம்ம 2 டைப்ஸாக பிரிச்சுக்கலாம். அதாவது இன்வேசிவ், நான் இன்வேசிவ். இன்வேசிவில் பார்த்தீங்கன்னா 2 மோடு, நான் இன்வேசிவ் ப்ரொசீஜரில் பார்த்தீங்கன்னா 3 மோடு. இந்த 5த்தையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். மோட் அப்படின்னா என்ன? மோடுன்றது பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் மொபைலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பேட்டரி சேவர் மோட் இருக்கும். அப்படின்னா என்ன? மற்ற எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்கள் பேட்டரியை சேவ் பண்ணணும். அண்ட் உங்கள் வீட்டில் ஏசி இருந்ததுன்னா அந்த ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்லீப் மோடு, நார்மல் மோடு, டர்போ மோடு அப்படின்லாம் இருக்கும். அதாவது ஒவ்வொரு மோட் செட் பண்ணும் போதும் அந்த ஏசி ஒவ்வொரு வகையான வித்தியாசமான செயல்களை செய்யும். ஆனால் அல்டிமேட் கான்செப்ட் என்னன்னா அந்த ரூமை கூல் பண்ணுறது. அதே மாதிரி குட் நைட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மல் மோட் இருக்கும், ஆக்டிவ் மோட் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் வெவ்வேறு மோடு. ஆனால் ரெண்டும் என்ன பண்ணுவோம்? ஒரே கான்செப்ட். என்னது? கொசுவை ஒழிக்கணும். இதன் மூலமா நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா இந்த வென்டிலேட்டர்ஸ்லயும் பாத்தீங்கன்னா பல வகையான மோட்ஸ் இருக்கு. அந்த எல்லா மோடுமே ஒரு பேஷண்ட்டுக்கு ஒவ்வொரு வகையில வித்தியாசமா ஒர்க் ஆகும். ஆனா அதோட அல்டிமேட் எய்ம் என்னன்னா அந்த பேஷண்ட்டுக்கு ஆக்சிஜன் சப்ளை பண்றது, அதாவது அந்த பேஷண்ட்டை சுவாசிக்க வைக்கிறது. அந்த வகையில இந்த இன்வேசிவ் மெக்கானிக்கல் வென்டிலேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் என்ன மோட் நம்ம பார்க்க போறோம்னா ACV. A ஃபார் அசிஸ்ட், C ஃபார் கண்ட்ரோல், V ஃபார் வென்டிலேஷன். அசிஸ்ட், கண்ட்ரோல், வென்டிலேஷன். இந்த பேர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மோடுக்கான ஆன்சர் இருக்கு. அசிஸ்ட் அப்படின்னா அசிஸ்டன்ட், கண்ட்ரோல் அப்படின்னா கண்ட்ரோல். அதாவது ஒரு வென்டிலேட்டரில் இருக்கக்கூடிய பேஷண்ட்டு சுவாசிக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வென்டிலேட்டர் ஹெல்ப் பண்ணும். அதாவது அவங்க சுவாசிக்கிறதுக்கு ஜஸ்ட் அசிஸ்டன்ட் மாதிரி சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த அசிஸ்ட் கண்ட்ரோல் வென்டிலேட்டரில் செட் பண்ண ஒருத்தரால் சுவாசிக்கவே முடியல, ப்ரீத் பண்ணவே முடியாத பட்சத்தில் அவங்களுக்கு கண்ட்ரோல், அதாவது மொத்தமாகவே அவங்களுடைய ப்ரீத்திங்கை கண்ட்ரோல் பண்ணும், இன்ஸ்பிரேஷன்லேருந்து எக்ஸ்பிரேஷன் வரைக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு பர்சன் சுவாசிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுக்கு அசிஸ்டண்ட்டாகவும், சுவாசிக்க முடியாத பட்சத்தில் அவங்கள கண்ட்ரோல் பண்ணி ஆர்டிஃபிஷியலாக சுவாசிக்க வைக்கிறதும் இந்த அசிஸ்ட் கண்ட்ரோல் வென்டிலேஷனுடைய வேலை. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த அசிஸ்ட் கண்ட்ரோல் வென்டிலேஷனை நாம வால்யூம் கண்ட்ரோலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரெஷரை கண்ட்ரோலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு வென்டிலேட்டரை இந்த அசிஸ்ட் கண்ட்ரோல் வென்டிலேஷனாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதில் நீங்கள் ஒரு சில செட்டிங்ஸை பண்ணணும். அது என்னென்னா அந்த வென்டிலேட்டரில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய டைடல் வால்யூமை 8 ml/kg வச்சுக்கணும். அதாவது ஆவரேஜா ஒரு 500 ml வச்சுக்கணும். ரெஸ்பிரேட்டரி ரேட் பார்த்தீங்கன்னா 12 to 14 breaths per minute வச்சுக்கணும். FiO2 லெவல் பார்த்தீங்கன்னா 100% வச்சுக்கணும். அண்ட் இன்ஸ்பிரேட்டரி ஃப்ளோ ரேட், அதாவது எவ்வளவு காத்து இன்ஸ்பிரேஷன் அப்போ உள்ள போகணும் அப்படின்ற வேல்யூவை பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலா பிரீத் பண்ணக்கூடிய பேஷண்ட்டுக்கு 60 லிட்டர் per minute ஆகும். லேபர்டு பிரீத், அதாவது வேகமா பிரீத் பண்ணக்கூடிய ஒரு பேஷண்ட்டுக்கு மோர் தென் 80 லிட்டர் per minute ஆகும் செட் பண்ணிக்கணும். அண்ட் அவங்களுக்கு பீப் வேல்யூ பார்த்தீங்கன்னா 5 cm ஆஃப் வாட்டர் செட் பண்ணிக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜரான செட்டிங்ஸ். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில மைனர் செட்டிங்ஸும் இருக்குங்க. ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய மோடு என்னன்னு கேட்டிங்கன்னா SIMV, சிங்க்ரனைஸ்ட் இன்டர்மிட்டன்ட் மேண்டேட்டரி வென்டிலேஷன். இந்த வென்டிலேஷனும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ரெஷர் கண்ட்ரோலாகவும் யூஸ் பண்ணலாம், வால்யூம் கண்ட்ரோலாகவும் யூஸ் பண்ணலாம். இதை ரெண்டே வரியில் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா breaths in fixed time ventilation are supported, in between breaths are not supported அப்படின்ற இந்த 2 வரியில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த வென்டிலேட்டரில் ஒரு டைம் செட் பண்ணுறாங்க. அந்த இன்பிட்வீன் டைமில் ஒரு பேஷண்ட்டு பிரீத் பண்ணுறாங்கன்னா அந்த பிரீத் மட்டும் சப்போர்ட் பண்ணும். அதுக்கு நடுவில் ஏதாச்சும் சுவாசிச்சாங்கன்னா அதை இந்த வென்டிலேட்டர் சப்போர்ட் பண்ணாது. சிம்பிளாக சொல்லணும்னா இந்த வென்டிலேட்டரில் இப்போ 5 செகண்ட்ஸ் செட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேஷண்ட்டு 1 செகண்டு, 5 செகண்டு, 10 செகண்டு, 15 செகண்ட், அந்த 5 செகண்டில் ஒரு பிரீத் பண்ணும் போதும் அந்த பிரீத்திங்க்கு இது அசிஸ்டண்ட்டாவோ இல்லை கண்ட்ரோலாவோ ஒர்க் ஆகும். அதுவே இந்த 2 செகண்ட், 3 செகண்ட், அந்த 1 to 5க்கு நடுவில் 2, 3, 4, 6, 7, 8 அந்த மாதிரி ஏரியாவில் ஒருத்தர் பிரீத் பண்ணுற பட்சத்தில் இந்த சிங்க்ரனைஸ்ட் இன்டர்மிட்டன்ட் மேண்டேட்டரி வென்டிலேஷன் ஹெல்ப் பண்ணாது. இந்த வென்டிலேஷனை ஒருத்தருக்கு எப்படி செட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கும் இந்த டைடல் வால்யூமை 8 ml/kg, அப்புறம் ரெஸ்பிரேட்டரி ரேட்டு 14 breaths per minute, பீப் வேல்யூ 5 cm of H2O, இன்ஸ்பிரேட்டரி ஃப்ளோ ரேட்டு ஆல்ரெடி சொன்ன மாதிரி 60 லிட்டர் per minute, நார்மல் பர்சனாக இருந்தால் மோர் தென் 80 லிட்டர் per minute, லேபர்டு பிரீத்திங்காக இருந்தால் FiO2 லெவல் 1, அதாவது 100%. இந்த மாதிரி ஒரு சில மேஜர் செட்டிங்ஸாலையும் இது மட்டும் இல்லாமல் ஒரு சில மைனர் செட்டிங்ஸ்னாலையும் இந்த மோடை யூஸ் பண்ணி ஒருத்தருடைய உயிரை காப்பாற்றுவாங்க. இதெல்லாம் தான் இன்வேசிவ் வென்டிலேஷனில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒரு 2 மோடுங்க. டூ யூ நோ இந்த இன்வேசிவ் வென்டிலேட்டரில் SIMVன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, சிங்க்ரனைஸ்ட் இன்டர்மிட்டன்ட் மேண்டேட்டரி வென்டிலேஷன், அந்த இடத்துல ப்ரெஷர் சப்போர்ட்னு சொல்லக்கூடிய ஒன்றத்தை யூஸ் பண்ணுவாங்க. அந்த ப்ரெஷர் சப்போர்ட் என்ன பண்ணுன்னா இன்பிட்வீன் பிரீத்தை சப்போர்ட் பண்ணும். அதாவது 1 செகண்ட், 5 செகண்ட், 10 செகண்ட் சொன்ன அந்த பிரீத் இல்லாமல் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, வெறும் SIMV மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா சப்போர்ட் பண்ண முடியாது. இதுவே நீங்கள் SIMV யூஸ் பண்ணிட்டு கூடவே ப்ரெஷர் சப்போர்ட்னு கொடுத்தீங்கன்னா அது இந்த இன்பிட்வீன் பிரெத்தையும் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணும். சரி, ஓகே. இப்போது
இந்த இன்வேசிவ் வென்டிலேட்டரில் 2 மோடு பார்த்தோம் இல்லையா, ஏசிவி அண்ட் எஸ்ஐஎம்வி. இந்த எஸ்ஐஎம்வி அந்த ஏசிவின்னு சொல்லக்கூடிய 2 மோடுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லைங்க. ரெண்டுத்துலையும் பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் அப்படின்னா டைடல் வால்யூமை 500 மில்லிகிராமாவும், ப்ரெஷர் கண்ட்ரோல் அப்படின்னா ப்ரெஷரை 35 mm ஆஃப் மெர்க்குரியாவும் செட் பண்ணுறாங்க. அப்புறம் ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா FiO2 வேல்யூ 100% தான் செட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெஸ்பிரேட்டரி ரேட்டு 12 to 14 பிரீத், PEEP வேல்யூ 5 cm ஆஃப் வாட்டர், இன்ஸ்பிரேட்டரி ஃப்ளோ ரேட்டு 60 லிட்டர் per minute ஆகும், அப்படி இல்லைனா மோர் தென் 80 லிட்டர் per minute ஆகும் செட் பண்ணுறாங்க. இது எல்லாமே காமனாக செட் பண்ணக்கூடிய ஒரு மேஜர் செட்டிங்ஸ். பட் இந்த ப்ரெஷர் சப்போர்ட்னு சொன்னோம் இல்லையா, அந்த ப்ரெஷர் சப்போர்ட்டு சிங்க்ரனைஸ்ட் இன்டர்மிட்டன்ட் மேண்டேட்டரி வென்டிலேஷன் இதில் மட்டும் தாங்க செட் பண்ண முடியும். அசிஸ்ட் கண்ட்ரோல் வென்டிலேஷனில் இந்த ப்ரெஷர் சப்போர்ட் அவ்வளவா தேவைப்படாது. இதுதான் மேஜராக இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாருக்குமே இந்த இன்வேசிவ் வென்டிலேஷன் கொடுக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. ஒரு சிலருக்கு நான் இன்வேசிவாகவும் மெக்கானிக்கல் வென்டிலேஷனை கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருக்கு ரொம்ப நாளைக்கு இந்த இன்வேசிவ் வென்டிலேட்டரை கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பல காம்ப்ளிகேஷன் வரலாம். அதில் மெயினான காம்ப்ளிகேஷன் என்னன்னா VAP, வேப் அப்படின்னா வென்டிலேட்டர் அசோசியேட்டட் நிமோனியா. இது ரொம்பவே ஒரு சிவியரான காம்ப்ளிகேஷனுங்க. இந்த காம்ப்ளிகேஷன் வந்ததுன்னா அவங்களுடைய உயிருக்கே ஆபத்தாகலாம். அதனால முடிஞ்சளவு நான் இன்வேசிவ் வென்டிலேஷனை யூஸ் பண்ணுவாங்க. அந்த நான் இன்வேசிவ் வென்டிலேஷன்லேயே பார்த்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சிக்க வேண்டியது 3 வகையான பேசிக்கான மோடு. அது என்னன்னா CPAP, BiPAP, PSV. இது 3 மோட்ஸுமே பார்த்தீங்கன்னா டைட் ஃபிட்டிங் ஃபேஸ் மாஸ்க்னு சொல்லக்கூடிய அது மூலமாவோ அப்படி இல்லைன்னா நேசல் கேனுலா மூலமாவோ அவங்களுக்கு சப்ளை பண்ணுவாங்க. CPAP அப்படின்னா கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர். பேர்லேயே இருக்கு பாருங்க, கண்டினியூஸாக ஒருத்தருக்கு பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா BiPAP, பை லெவல் பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிமிலர் டு CPAP. ஆனால் இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா CPAPல ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பிரேஷனுக்கும் ஒரே வேல்யூவாக இருக்கும், எக்ஸ்பிரேஷனுக்கும் ஒரே வேல்யூவாக இருக்கும். ஆனால் BiPAP பொறுத்த வரைக்கும் 2 டிஃப்ரெண்ட் ப்ரெஷர் லெவல்ஸில் யூஸ் பண்ணுவாங்க, IPAP அண்ட் EPAP. இன்ஸ்பிரேட்டரி பேப் ஒரு மாதிரி இருக்கும், எக்ஸ்பிரேட்டரி பேப் ஒரு மாதிரி இருக்கும். அதாவது இன்ஸ்பிரேஷனுக்கு அதிகமான ப்ரெஷர் யூஸ் பண்ணுவாங்க, எக்ஸ்பிரேஷனுக்கு கம்மியான ப்ரெஷரை யூஸ் பண்ணுவாங்க. இதோட ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1:2ன்னு கூட சொல்லலாம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா PSV. இது வந்து பார்த்தீங்கன்னா similar to the pressure support in non-invasive procedure. அந்த non-invasiveல in between breathக்கு இந்த pressure support யூஸ் ஆச்சு. ஆனா invasive பொறுத்த வரைக்கும் எல்லா breathக்குமே pressure support மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து pressure support ventilator. Thus இதெல்லாம் தான் ஒருத்தர் பேசிக்கா தெரிஞ்சுக்க வேண்டிய ventilator மோட்ஸ்ங்க. At last let's quickly recap. பாசிட்டிவ் ப்ரெஷர் வென்டிலேட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இன்வேசிவ் நான் இன்வேசிவ்னு 2 இருக்கும். அந்த இன்வேசிவ் பொறுத்த வரைக்கும் பேசிக்காக 2 வகையான மோட் யூஸ் பண்ணுவோம், அசிஸ்ட் கண்ட்ரோல் வென்டிலேட்டர் அண்ட் சிங்க்ரனைஸ்ட் இன்டர்மிட்டன்ட் மேண்டேட்டரி வென்டிலேஷன். நான் இன்வேசிவ் பொறுத்த வரைக்கும் CPAP, BiPAP, PSV. அண்ட் இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோலாக வச்சும் யூஸ் பண்ணலாம், ப்ரெஷரை கண்ட்ரோலாக வச்சும் யூஸ் பண்ணலாம். அவ்வளோதாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் guys. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நம்ம சேனலோடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் ஃபேஸ்புக் பேஜ்லையும் நீங்கள் டேரெக்டாக டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு எந்த டாப்பிக்கில் வீடியோ வேணாலும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அட் லாஸ்ட் இந்த மாதிரி வீடியோஸ் மூலிமா நீங்கள் பல விஷயங்களை லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறங்க. லெட்ஸ் லேர்ன் த மெடிசன் இன் அவர் தமிழ்.